நான் ரீசெண்டாக பார்த்த ஒரு ஹோல்சம் ஸ்டோரி தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஸோ இது தாராங்கிற ஏஷியன் எலிஃபெண்ட்டுக்கும் பெல்லாங்கிற ஸ்ட்ரீட் டாக்குள்ள இருந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பற்றின கதை. இந்த தாரா ஒரு சர்க்கஸ் யானை அண்ட் வயசானதுனால அதோட ஓனர்ஸ் எலிஃபென்ட் சாங்சுரியில் தாராவை விட்டுடுறாங்க. அங்கே இருந்த மற்ற எலிஃபெண்ட்டோட கனெக்ட் ஆகுறதுங்கிறது ரொம்ப பெரிய டாஸ்காக இருக்குது. ஆனால் அங்கே இருந்த ஒரு ஸ்ட்ரீட் டாகோட தாரா ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி அந்த ஸ்ட்ரீட் டாகும் தாராவை விட்டு எங்கேயுமே நகரல. டெய்லி இவங்க 2 பேரும் லாங் வாக்ஸ் போகிறது அண்ட் ஒன்னா விளையாடுறதுன்னு ஜாலியா இருக்காங்க. பட் ஒரு நாள் சிவியரான இன்ஜுரிஸோட அந்த டாகை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. ஃபைனலி அக்டோபர் 2011 அந்த டாக் இறந்து போயிடுது. லேட்டர் அந்த சாங்சுரியில இருந்தவங்க கண்டுபிடிச்சாங்க, அதாவது அடிபட்டு கிடந்த அந்த ஸ்ட்ரீட் டாகை காப்பாத்தி கொண்டு வந்ததே நம்ம தாரா தான். பொதுவாகவே யானைல ரொம்ப எமோஷனலா கனெக்ட் ஆகிற அனிமல்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் இந்த கேஸ்ல அது ரொம்பவே உண்மைதான் இல்ல. ஸோ இந்த மாதிரி ஹோல்சம் ஸ்டோரிஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.